என்னாச்சுன்னா நம்மளோட கோப்ரோட பேட்டரி கம்ப்ளீட்லி டவுன். அதனால இந்த ஷேர்காவ் பும்லா அதுக்கப்புறம் ஷேர்காவ் பும்லா அண்ட் திராங் இது மூணுமே நான் காட்ட முடியல. அண்டு நைட்டும் ஆகிடுச்சி வரத்துக்குள்ளே, அதனால் பெருசாக வ்ளாக் பண்ண முடியல. ஆனால் எனிவேஸ் நம்ம அதே வழியாக தான் ரிட்டர்ன் போவோம். ஸோ அப்போ கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செலா பாஸ் அண்ட் தவாங் போகிறோம். மற்ற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு மோட்டோ வ்ளாகில் கனெக்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த அக்கா வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறேன். இங்கே ஒரு குட்டி ஹோம் ஸ்டே திராங்கில். நேற்று நைட் டின்னர் சூப்பராக இருந்தது, நல்லா சாப்பிட்டோம். இப்போ அக்கா கிட்டே பிளாக் டீ கேட்டிருக்கோம். பிளாக் டீயை குடிச்சிட்டு பேக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம். கலா சக்ரா ஹோம் ஸ்டே பரவாயில்ல, டீசென்ட்டு. 4 பேருக்கு 2500 எல்லாமே சேர்த்து வித் ஃபுட் எல்லாமே சேர்த்து வெறும் 4000 தான் சார்ஜ் ஆச்சு. அண்ட் நம்ம பைக்ஸ் பாருங்கள். ஆல்ரைட், வாங்க கிளம்பலாம். தேங்க்யூ ஸோ மச் தவாங், சாரி திராங். எல்லாம் தவாங் திராங்ன்றக்கா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஓகே, பார்த்திங்கன்னா திராங்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட பாயிண்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட். ஆஃபீஸ்லி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ண போனால் 62 கிலோமீட்டர் செலா பாஸ் இருக்குது. நான் என்ன பிளான் பண்ணோன்னா நம்ம ஆளை விட்டுட்டு சர்ன்னு அடிச்சுன்னு போயிடலாம் செலா பாஸ்க்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். 20 வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்படியே ட்ரோன் ஷாட்ஸ் அது இதெல்லாம் எடுத்துன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். ரொம்ப கோல்டாக இருக்குங்க, கை விரைக்குது அப்படியே. இங்கே பாருங்களேன், என் கை பாருங்கள், அந்த ஒரு மாதிரி அது பாருங்கள் ட்ரையாக. பா ஓகே. ஸோ திராங் வந்து நல்லா இருந்தது. ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவ்வளோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வேலி அந்த ப்ராப்பர் ஃபார்மில் இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படி ஏழை கூடமாக இருந்தது. பட் ஐ திங்க் தவாங் ரொம்ப சூப்பர் ஆகும்னு நினைக்கிறேன். லெட்ஸ் சி. மை மேனேஜர் பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காரு. அவர் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக பண்ண முடியல கைஸ். அவங்க ஏதாவது சொல்கிறாரா வா போகலாம் அப்படின்னா சரி வாங்க போகலாம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாகுது. அதெல்லாம் வேணாம், இப்படி போகலாம் வா அப்படின்ட்டு மாற்று கருத்து தெரிவிக்க முடியலை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது இந்த ட்ரிப்பில். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இந்த இடம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கா. திராங்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம், அவ்வளோதான். நம்ம பயபுள்ளைங்களை காட்டுறோம் பாருங்கள். யூடியூப் ஃபேமஸ் மிஸ்டர் ஸ்மோக் வ்ளாக்ஸ் அப்படின்னு அவரே சொல்லி சுற்றின்னு இருக்காரு. ஜாசிம் பைப்பில் ஜாஸ்தி பேச மாட்டான், கேமராவில் இல்லை, நார்மலாகவே பேச மாட்டான். Rahul, how's the trip so far? Amazing, man. How's it for you? Amazing as always. லூஸ் மோஷன் இல்லை, கேஸ் ப்ராப்ளம். பார்த்தீங்கன்னா கண்டதை கனியை சாப்பிட்டு வயிறுலாம் கெட்டு போய் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் டீலாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். ஏன்னா ட்ரிப்பு நல்லா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கரெக்டாக இந்த ஹோட்டலில் தான் இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்னா பூரி சப்ஜி மட்டும்தான் இருக்கான், அதனால் அதை சாப்பிட போகிறோம். வாட் அ பியூட்டிஃபுல் வேலி, இட்ஸ் அ பிளஸ். இவ்வளோ ஹைட்டில் வந்தப்புறமும் இந்த மரம்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் இப்போ லடாக் போனீங்கன்னு வச்சிங்களா ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும். இது அருணாச்சல் சைடு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனாக இருக்குது கைஸ். ஸோ அந்த ஆக்சிஜன் இஷ்யூலாம் பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன். லடாக்லாம் போனால் மூடே ஒரு மாதிரி ஆகிடும், தலைவலிக்கும், வாந்தி வரா மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது இது வரைக்கும். அண்ட் கைஸ் செலா பேஸ் பார்த்தீங்கன்னா 13,300 ஃபீட்டுங்க. சாரி 13,700 ஃபீட் ஆகி. திராங் வந்து அரௌண்ட் 7-8,000 தான். ஸோ ஸ்டீப் இன்க்ளைன் பண்ணுறோம். அண்ட் இன்றைக்கி நம்ம ஸ்டே பண்ண போகிற இடம் தவாங். அதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ஃபீட். ஹோப்ஃபுல்லி மேலே வந்து ஸ்னோஃபால் இருக்காது, பட் அட்லீஸ்ட் ஹைஸ் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி என்னன்னு தெரியல. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் இவ்வளோ காசு செலவு பண்ணின்னு வந்திருக்கோம். போகலாமா அப்புறம் பனி மூட்டத்துக்கு? அதோ இருக்கு பாருங்க, அங்கே தான் அடிச்சுன்னு போயின்னு வரோம் வெறித்தனமாக. அருணாச்சல் வாங்க கைஸ், வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ரோடு இந்த மாதிரி காலியாக இருக்குது, நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அங்கே பாருங்கள் வியூ. 20 தான் ஸ்பீட் லிமிட்டு, ஆனால் எங்களுக்கு இல்லை. ஓ அங்கே பாருங்கள் ஃபுல்லாக ஐஸு ப்ரோ, பார்த்தீங்களா ப்ரோ? இந்த மலைக்கு பின்னாடி இன்னொரு மலை இருக்குது, அங்கே ஃபுல்லாக ஐஸு.
நான் பார்த்தீங்கன்னா உள்ளே நம்மளோட வின்டர் ஜாக்கெட் இன்னும் போடவே இல்லை. ஸோ குளிருது, ப்ளஸ் என்னோடய லெதர் க்ளவுஸ் தான் போட்டிருக்கேன். இதுவும் குளிருது. ஆனால் டே டைம்ங்கிறதுனால கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது, இல்லைன்னா அவ்வளோதான். ஓ மை காட், இந்த அழகா பாருங்கள். பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாகவே ஸ்னோ. அநேகமாக அங்கே மேலே வந்து ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கீழே ஒரு குட்டி ஃபோட்டோ செஷன் எடுத்தோமா, இங்கே பாருங்கள் ஐஸு பக்கத்தில் வந்துச்சுங்க. இங்கே பாருங்கள் ஐஸு, செம்மையாக இருக்குது அந்த ஸ்பாட்டு. இது பாட்டி ஒன்று எடுப்போம் ஃபோட்டோ. $13,700 feet, baby. Guys, finally நம்மளோட ட்ரீம் டெஸ்டினேஷன் ஒன் செலா பாஸ். guys பார்த்தீங்கன்னா 13,700 feet செலா பாஸ் ரீச் ஆகிட்டோம். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் பேச முடியலங்க, மூச்சு வாங்குது, குளிர் வர பயங்கரமாக, வாயெல்லாம் காஞ்சி போச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா கேட்வே ஆஃப் தவாங். ஸோ இதை தாண்டினா தவாங் டிஸ்ட்ரிக்ட் என்டர் ஆகிடுவோம். அண்ட் இதுக்கு இந்த பக்கம் வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட் எக்ஸாக்டாக தெரியல, திராங் பொம்டிலா அந்த சைடு. ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு சர்க்கிட் தவாங்க என்டர் ஆக போகிறோம் அஃபிஷியலி. அண்ட் ரொம்ப லைட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்கு ஆக்சுவலி. அண்ட் ஃபுல்லாக ஃபாகுங்க, அண்ட் ஐஸு எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம என்ன எதிர்பார்த்துன்னு வந்தோமோ அது நம்மளுக்கு கிடச்சிருச்சு கைஸ். ஸோ வாங்க நம்ம தவாங்க என்டர் ஆகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா செல்லா பாஸ் லேக் ஆக்சுவலி. ஆனால் இப்போ கம்ப்ளீட்லி ஃப்ரோசன் ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல்லி ஒயிட் வாஷ் காய்ஸ் எல்லாமே. ஓஹோஹோ, பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்லி ஒயிட் வாஷ். லேக்காக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும். வாங்க போயிட்டு லைட்டாக ஒரு டீயை சாப்பிட்டு அப்புறம் அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணலாம். லிட்டரலி காய்ஸ் பேச முடியல, நடந்தால் மூச்சு வாங்குது. ஓஹோஹோ, அமேசிங் ஃபீலிங்க. ஒரு பக்கம் ஃப்ரோசன், இன்னொரு பக்கம் அன்ஃப்ரோசன். பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஐம் பேக். என்னாச்சுன்னா செலா பாஸ் மேலே பண்ணோன்னா கேமரா ஒர்க் ஆகுறது ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. சுத்தமாக அவனே அவளை என்ன பண்ணாலும் சரி, அது எக்ஸ்ட்ரீம் கோல்டுனால அந்த மாதிரியா என்னன்னு தெரில. ஸோ அதனால் அந்த கேப்சர் மூமெண்ட்லாம் பெருசாக வாய்ஸ் ஓவர் கொடுக்காம ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கேப்சர் பண்ணால் சரி. கீழே வந்த அப்புறம் சரி செக் பண்ணலாம் அப்படின்னு லைட்டாக செக் பண்ணால் பாருங்கள் டெம்பரேச்சர் பார்க்குறதுக்கு எவ்வளோ நார்மலாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி உறைஞ்சி போயிருக்கு. நம்ம யோசித்து பாருங்கள் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ தெரியுமா, ஒரு 80 கிலோமீட்டர் தாங்க பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து ஜங்கு வாட்டர்ஃபால் வந்து அரௌண்ட் ஒரு 25 கிலோமீட்டர் இல்லை 44 கிலோமீட்டர். அண்ட் தவாங் வந்து ஒரு 52 கிலோமீட்டர். ஸோ என்ன பிளான் பண்ணுறோன்னா, இப்போ டைம் வேறு பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகிடுச்சு. ஸோ வெறும் ஜங் வாட்டர்ஃபால் மட்டும் பார்த்துட்டு தவாங் போயிடலாம், அவ்வளோதான். இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் தான் கழிச்சு லைட் இருக்குது. அதுக்கப்புறம் லைட் கிடையாது, உங்களுக்கே தெரியும் 4:30 இருட் ஆகிடுங்க. ஓ மை காட், நான் நினச்சேன்னா இதுக்கப்புறம் ரெக்கார்டே பண்ண முடியாதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, கேமரா மறுபடியும் ஆன் ஆகிடுச்சு. சே, இந்த இடம்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா தோணுது, மெஜஸ்டிக்.
எவ்வளோ பெரிய பெரிய மலை பாருங்கண்ணா. நாங்கள் ஆல்ரெடி எவ்வளோ ஹைட்டில் வந்து இங்கே ஆல்ரெடி ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கும் மேலே மலை இருக்குது பாருங்களேன். அதெல்லாம் எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் அப்போது. அல்டிமேட். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஜங் வாட்டர் ஃபாலோட வில்லேஜ்க்கு ரீச் ஆகிட்டோம். ஜங் வில்லேஜ். அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டரில் ஜங் வாட்டர் ஃபால் இருக்குது. வெல்கம். யார் எதுக்கு வெல்கம் பண்ணுறாங்கன்னு தெரியலப்பா. திஸ் இஸ் தி ஜங் வில்லேஜ். இங்கெல்லாம் ஹிந்தி தான் கைஸ் பேசுகிறாங்க. நான் கூட இந்த சைடில் வந்தால் ஏதோ வேறு எதாவது லாங்குவேஜ் பேசுவாங்கன்னு நினச்சேன். பட் இல்லை, எவ்ரிபடி இஸ் ஸ்பீக்கிங் ஒன்லி ஹிந்தி. அதான் ஹிந்தி தெரிஞ்சால் இந்தியா ஃபுல்லாக சுற்றலாம். 10-15 நிமிஷமாகவே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஜுங்கு வாட்டர் ஃபாலோட ரோடு பார்த்தீங்கன்னா ஜலப்புள்ள ஜங்காக இருக்குது. ஜம்பை போடுவோமா? ஆமாம். ஃபுல்லாக லூஸ் கிராவல்ஸாக இருக்குது. ப்ளஸ் நம்மக்கிட்ட லக்கேஜெலாம் இருக்கா. 2-3 வாட்டி ஸ்லிப் ஆகிட்டேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இது வரைக்கும் கீழே விழல. டச் வுட் ஏதோ ஆகிட போகுது. எவ்வளோ பேர் டச் வுட்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க? யாராவது பண்ணுவீங்களா? நான் கொஞ்சம் சீரியஸாகவே பண்ணுவேன் ப்ரோ. நீங்கள் பண்ணுவீங்களா ப்ரோ? ஓகே, இன்னொரு 2 கிலோமீட்டர் தான் ஜுங்கு. ஸோ ஜலப்புள்ள ஜுங்கு பண்ணலாமா? நம்ம வந்து ஜங் வாட்டர் ஃபால் வந்துட்டோம். இதான் செக் போஸ்ட்டு. ஒரு வண்டிக்கு 40 ரூபா வாங்கினாங்க. दीदी इस वाटरफॉल का नाम क्या बोला आपने? फोंगफोंगमा वाटरफॉल, जंग वाटरफॉल இல்லை நுர்நாக் வாட்டர்ஃபால். எல்லோரும் ஒவ்வொரு பேரில் சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த பேரில் வேணுமோ நீங்கள் அந்த பேரில் சூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம வாட்டர் ஃபால் போகலாம். அண்ட் ட்ரோன் ஷாட்ஸ் என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த பியூட்டியை பாருங்கள். கிரேசி, எங்கேருந்தோ விழுது கைஸ். இதை பாகுபலி வாட்டர் ஃபால்னு சொல்லுவாங்க. வா, அட்டகாசமாக இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஒரு ரெயின்போ தெரியுது. என்ன நடக்குதுன்னா சொல்லுங்க ப்ரோ, எப்படி அது? இங்க பாருங்க गाइस, நம்மள போட்டு நம்ம பயங்கரமாக கலாச்சிட்டாரு. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப தூரம் இருக்குது. ஆனால் சாரல் வந்து நம்ம மேலே வரைக்கும் அடிக்குதுங்க. வாங்க இதை நம்ம வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அபிபி கம் டு அருணாச்சல் கபிபி. என்னன்னு தெரியல கைஸ், வண்டியில் வந்து ஒரு சின்ன கொலுசு சத்தம் கேட்குது. என்ன பண்ணலாம்? ஏன் இந்த சத்தம் வருதுன்னு தெரில. இங்கேருந்து எங்கேயோ வருது, ஏதோ ஒரு இடத்துலேருந்து கொலுசு சத்தம்லாம் வருதுங்க வண்டியில். சன்செட் பாருங்கள் ஆக ஆரம்பிச்சிச்சு. மணி வந்து 4:07. ஐ திங்க் இன்னும் ஒரு 20 minutes மேபி இருக்கும் வெளிச்சம். யூஸ்வலி 4:30 சன்செட் டைமு. 2 பேர் முன்னாடி போயிட்டாங்க, ஒருத்தர் பின்னாடி இருக்காரு. லைஃப் இஸ் அ ஜர்னி, நாட் எ ரேஸ். டோன்ட் காசிப், லெட் ஹிம் டிரைவ். இந்த பிஆர்ஓ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கோட்ஸுங்க. பிஆர்ஓ யாருன்னு பார்க்குறீங்களா? பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன். எல்லாருக்கும் தெரியும், ஏதோ இருந்தாலும் ஏதோ ஒரு சில பேருக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து தான் லாஸ்ட் வியூ இருக்கும் பிஃபோர் சன்செட். ஆனால் இமாச்சலை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை கைஸ். ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி நான் லதாக்கிஸ் பற்றிலாம் பண்ணிக்க உங்களுக்கே தெரியும். ப்ளஸ் நம்ம சவுத் இந்தியாவும் ஏகப்பட்ட இடம் பண்ணியிருக்கோம். ஆனால் இமாச்சல் அந்த க்ரீன் வேலி சூப்பர். இன்னும் நான் காஷ்மீர் டீப்பாக பண்ணல. ஸோ காஷ்மீரை ஒரு வாட்டி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச காஷ்மீர் தான் இருக்கிறதுல ரொம்ப அழகுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரில. பின்னாடி வந்து ஜாசிம் மட்டும்தான் இருக்கான். ஜாசிம் அவனும் கொஞ்சம் தூரமாக இருக்கான்னு நினைக்கிறேன். அடிச்சுன்னு போயின்ட்டுருக்கேன். ஏன்னா சன்செட்டுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு. ஆனால் இவனுங்களை எங்கே காணும்னு தெரியல. 2 பேர் ஸ்மோக்கும் ராகுல் என்னோடய மேனேஜர், மேரா மேனேஜரும் முன்னாடி போயின்ட்டுருக்காங்க. காய்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் ஆஃப் தவாங். அங்கே மேலே ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. காய்ஸ் மோஸ்ட்லி ரொம்ப இருட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவாங் ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக 4:50 ஆகுது. அங்கே இருக்கு பாருங்கள் புத்தா ஸ்டாச்சு. பாருங்களேன் 4:50 தாங்க ஆகுது. அதுக்குள்ளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா வெதரு. ஓகே, நம்மளை ஹோம் ஸ்டே வந்து ஒரு நல்ல ஸ்பாட்லேயே தான் பிடிச்சிருக்காங்கப்பா. நான் உங்களுக்கு அந்த நம்பர் ஷேர் பண்ணுறேன். இன்கேஸ் யாரோ பிளான் பண்ணினா அவர்கிட்ட ஃபோன் பண்ணினா அவர் உங்களுக்கு அக்காமடேஷன், ஐஎல்பி எல்லாமே பண்ணுவாங்க. அப்பா நம்ம ரூமுக்கு பக்கத்தில் இருக்குங்க. மாசு காய்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம தவாங் ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். இதுதான் நம்மளோட ஹோம் ஸ்டே. இங்கே பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலிங் பாயிண்ட் இருக்குது. அங்கே வந்து ஒரு பவர் நேப் போயிருக்கு. இன்னொருத்தர் பாத்ரூமில் இருக்காரு. அண்ட் ஹோம் ஸ்டே, இந்த ஹோம் ஸ்டே வந்து ரொம்ப கொஞ்சம் சிம்பிளான ஹோம் ஸ்டே தான் சொல்லுவேன். ஆனால் ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான். சரியான லொக்கேஷன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம பால்கனிக்கு பின்னாடி அங்கே குட்டியாக லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து தவாங் மொனஸ்டி. அண்ட் இந்த பில்டிங் இந்த பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புத்தா ஸ்டாச்சு இருக்குது. பர்ஃபெக்ட் லொக்கேஷன் கைஸ், சூப்பரான லொக்கேஷனு. இது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் vlogல காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஷேரிங் இஸ் கேரிங். ஆல்ரைட், ஸோ உங்களை நான் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் தென் சைனிங் ஆஃப், உங்கள் ஃப்ரெண்ட் தமிழ் பைக்கப்படி அண்ட் ஸ்மோக் vlog. பார்த்தீங்களா 2 பேரும் மேட்சிங்காக இருக்கும். அண்ட் ஜாசிம். Bye bye. See you guys. Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day.